வெல்கம் டு மை சேனல் பிரியா நிவ்யா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சை குழந்தைகள் முதல் தீராத நெஞ்சு சளியை மலத்தின் வழியாக போக்குவது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை குழந்தைகள் முதல் நிறைய குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி நல்லா கட்டியிருக்கும். லொக்கு லொக்குன்னு இரும்பிகிட்டே இருப்பாங்க. மூக்கு வழியாகவும் வராது. 2 நேரம் இந்த மாதிரி பண்ணால் போதும். அடுத்த நாள் குழந்தைங்க மோஷன் வழியாக அந்த சளியெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு என்ன எடுத்துக்கிறேன்னா பச்சை கற்பூரம். இது பார்த்திங்கன்னா ஷேப் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் மிரர் மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். நல்லா வெள்ளையாக ஷேப் இல்லாமல் இருக்கும். இது பச்சை கற்பூரம் 35 ரூபா எம்ஆர்பின்னு இருக்குது. ஆனால் வாங்கினது 20 ரூபா தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டியில் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கற்பூரம், பெரிய கற்பூரம், பச்சை கற்பூரத்தை எடுத்து போட்டுட்டு நல்லா தீயில் காய்ச்சிக்கிறேன். காய்ச்ச அந்த கற்பூரம் அப்படியே கரையும். நல்லா பார்த்தா தெரியும், அப்படியே நுர மாதிரி வரும். நல்லா கற்பூரம் ஃபுல்லாக கரைஞ்சிடணும். இந்த புகையாக போகுது பாருங்கள். அதில் நல்லா அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை நல்லா வரும். இது அந்த காலத்துலேருந்தே பாட்டிமார்கள் செய்யக்கூடிய வைத்தியம். இந்த காலத்தில் எல்லாம் மருந்து மாத்திரை நிறையா கொடுப்பாங்க. ஆனால் வெளியே வர்றதில்ல. வாமிட் வழியாவோ மோஷன் வழியாவோ வெளியே வர்றதில்ல. இது பண்ணி பாருங்கள். அடுத்த நாளே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். காய்ச்சின எண்ணெய் ஆறிடணும். வெதுன்னு இருக்கும் போது எடுத்து நம்ம அந்த வெத்தலையில் நல்லா உள் பக்கத்தில் தடவிக்கணும். இந்த மாதிரி தடவிக்கணும். இப்போ தடவினதுக்கப்புறம் தீயில் கொஞ்சம் லைட்டாக வாட்டணும். அந்த வெத்தலையில் கொஞ்சம் லைட்டாக பதமாக சூடு மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் 2 கை வச்சு பிடிச்சி செஞ்சுக்கோங்க. நான் ஒத்த கையில் காய்ச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி தீயில் வாட்டிக்கணும். லைட்டாக நான் தொட்டு பார்க்குறேன். லைட்டாக வெதுன்னு இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் இப்போ பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குற டைமில் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய குழந்தை ஆயிட்டாங்க அப்படிங்கிறனால லைட்டாக ஞாபகம் இருந்தாலுமே தட்டி விட்ருவாங்க. பச்சிளம் குழந்தைகளுக்கெல்லாம் ஈஸியாகவே நம்ம வச்சுக்கலாம். அவங்க தட்டியெல்லாம் விட மாட்டாங்க. 2 நேரம், ஒரு நாளைக்கு 2 நேரம் வச்சா போதும். இந்த மாதிரி நெஞ்சில் உள்பக்கமாக வச்சுக்கணும். வெத்தலை நெஞ்சு சளி போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து. இந்த மாதிரி 2 தடவை பண்ணால் போதும். நைட்டு தூங்கும்போது இருக்கா, பகலில் குழந்தைங்க தூங்கும்போதும் இருக்கா. அந்த மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் மோஷன் போகும்போது செக் பண்ணி பார்த்திங்கன்னா சளி அதில் கட்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது அனுபவ உண்மை. நான் நிறைய டைம் பண்ணி பார்த்துருக்கேன். டயாப்பர் செக் பண்ணி பார்த்துருக்கேன். சளி போயிருக்கு. அடுத்த நாளே சரியாக இருக்குது. நம்ம சேனலில் நிறைய பேபி கேர் வீடியோஸ் இருக்குது. இந்த ஸ்க்ரீன் எண்டில் பேபி கேர் லிஸ்ட் வரும். அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.